நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி 2022 கிரேட் 2 போலீஸ் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. அதில் ஏஆர், டிஎஸ்பி, ஃபயர், ஜெயில் வார்டன் இதில் வந்து எது பெஸ்ட்டு, எதை வந்து நீங்கள் டார்கெட் போட்டு இப்போ இருந்தே படிக்கலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். எப்போ நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, எப்போ வந்து எவ்வளோ வேகன்சி வந்து வரப்போகுதுங்கிறத முன்னாடி வீடியோவில் சொல்லியிருந்தோம். அந்த வீடியோ பார்க்காதீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோக்குரிய லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு இருந்தாங்க. வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருமே இந்த செலக்ஷன் வந்து செலக்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் இருப்பாங்க. ஆனால் ஒரு சின்ன டவுட்டில் இருப்பாங்க. நம்ம ஏஆர் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கலாமா, இல்லை பட்டாலியன் கொடுக்கலாமா, ஜெயில் வார்டன் கொடுக்கலாமா, ஃபயர் கொடுக்கலாமா, எந்த இது செலக்ட் பண்ணால் நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீடம் இருக்கும், சீக்கிரம் நம்ம சொந்த ஊருக்கு நம்ம வந்து வரலாம் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். அதுக்கு எல்லா இதுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏஆர்னா என்ன, பட்டாலியன்னா என்ன, ஜெயில் வார்டன்னா என்ன, ஃபயர் சர்வீஸ்னா என்ன அப்படிங்கிறத. இப்போ ஏஆர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது வந்து ஆயுதப்படை. அவங்களுக்கு வந்து என்ன டியூட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கைதிகளை வந்து கோர்ட்லேருந்து ஜெயிலேருந்து கோர்ட்டில் போய் சரண்டர் பண்ணுறது, மறுபடியும் அவங்களுக்கு போய் ஜெயிலில் போய் விட்றது, கலெக்டர் ஆஃபீஸ் இந்த மாதிரி முக்கியமான ஆஃபீஸ்களில் வந்து கார்டு நிற்கிறது, இந்த மாதிரி வந்து டியூட்டி இருக்கும். இது போக இந்த ஏதாவது கோயில் திருவிழாக்கள் இந்த மாதிரி இதுக்கு வந்து பந்தோபஸ்ட் டியூட்டி வந்து போடுவாங்க. இதுதான் வந்து ஏஆரோட காமன் டியூட்டி. பட்டாலியனோட மெயின் டியூட்டி அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதாவது போராட்டம் அப்படின்னு சொல்லி வந்தாலே அதை கட்டுப்படுத்துறது. அதுதான் அதுக்குன்னு அந்த டியூட்டி மட்டும்தான் கொடுப்பாங்கன்னு இல்லை. இப்போ ஏதாவது ஒரு ஏஆரில் கூட சில காலங்களில் அவங்க வந்து ஏற்க வைப்பாங்க, முக்கியமான டியூட்டிகளுக்கு அனுப்புறது. இப்போ எஸ்கார்டு போகிறாங்க பார்த்தீங்களா, ஏஆர் வந்து கைதிகளை கூட்டு எஸ்கார்டு போகிறாங்களா, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக போகிறது. அது ஏஆர் வந்து இண்டிவிஜுவல் டியூட்டி இருக்கும், பட்டாலியன் வந்து டீம் ஒர்க்காக தான் இருக்கும். ஏஆர் வந்து ஸ்டாண்டர்டாக இப்போது கோயம்புத்தூர் சிட்டி ஏஆர் அப்படின்னா அவங்க வந்து அங்கே தான் இருப்பாங்க. மூவ்மெண்ட்டுன்னு எதாவது போனாங்கன்னா ஏதாவது முக்கியமான டியூட்டிக்கு மட்டும் போயிட்டு ஒரு 1 வீக்கில் வந்துடுவாங்க. மற்ற டைம் அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கோயம்புத்தூர் ஏஆர் தான், கோயம்புத்தூரில் தான் ஒர்க் இருக்கும். ஆனால் பட்டாலியன் வந்து அப்படி இருக்காது. மூவ்மெண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு மூவ்மெண்ட்டு பார்த்திங்கன்னா 3 மாதம் 4 மாதம் கூட இருக்கும். நிலையாக ஒரு இடத்துல வந்து இருக்க முடியாது. அதுதான் வந்து பட்டாலியன். சரிங்களா? ஏஆர் இப்போ பட்டாலியனில் இப்போ செலக்ட் ஆகிறாங்கன்னா அவங்க பட்டாலியன்லேருந்து அடுத்து ஏஆர் போயிட்டு அதுக்கப்புறம் லோக்கல் ஸ்டேஷன் போவாங்க. ஏஆரில் இருக்கிறவங்க ஸ்ட்ரெயிட்டாக அடுத்து லோக்கல் ஸ்டேஷன் வந்து போயிடலாம். சரிங்களா? ஃபயர் சர்வீஸ் வந்து எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு ஃபயர் ஆஃபீஸில் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எந்த டைம் வேணாலும் வேலைகள் வந்து வரலாம். ஷிஃப்ட் படி போவாங்க. அந்த வேலைகள் வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து காமனாக எல்லாருக்குமே தெரியும் என்ன வேலை இருக்கும் அப்படிங்கிறது. ஜெயில் வார்டன் வந்து அதே மாதிரி தான், ஷிஃப்ட் கணக்கு தான். இப்போ ஒரு ஷிஃப்ட் முடிஞ்சோடனே நம்ம வந்து ரெஸ்ட் டைம் போயிடலாம், அதுக்கடுத்து நம்ம ஷிஃப்ட்டுக்கு வந்து போகணும். இதுதான் ரொட்டீனாக வந்து இதுதான் நடக்கும். ஆனால் ஏஆர்லேயும் டிஎஸ்பிலேயே வந்து அந்த ரொட்டீன் ஷிஃப்ட் படிங்கிறது வந்து வராது. சீக்கிரம் எது வந்து சொந்த ஊருக்கு வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபயர் சர்வீஸும் சீக்கிரம் நம்ம ஏரியா வந்துடலாம். இப்போ ஏஆரில் இருக்கிறவங்க வந்து லோக்கல் ஸ்டேஷன் வந்துட்டு நம்ம சொந்த ஏரியாவுக்கு வந்து வந்துடலாம். எதில் இருந்தால் அடுத்த கவர்மெண்ட் ஜாப்க்கு வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா நிறைய பேர் வந்து டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கும். சரி, வேறு வழியே இல்லாமல் அந்த டைம் நம்ம போலீஸ் செலக்ட் பண்ணலாம், அட்டன் பண்ணி செலக்ட் ஆனவங்களா இருக்கும். அதில் இருந்து டிஎன்பிஎஸ்சி படிக்கணும்னு நினைப்பீங்க. எந்த இதில் நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ டைம் படிக்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போது ஃபயர் சர்வீஸில் என்ன தான் அது நமக்கு கடினமான வேலைகள் வந்தாலும் ஃப்ரீ டைம் வந்து அதிகமாக கிடைக்கும். அதுலேயும் ஜெயில் வார்டனில் வந்து ரெஸ்ட் டைம் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் ரொட்டீனாக படிக்கிறதுக்குன்னு நம்ம ஒரு டைம் டேபிள் போட்டு படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதில் வந்து அதிகமாக கிடைக்கும். ஏஆரில் இருக்கும்போது இப்போ கார்ட் டியூட்டி அந்த மாதிரி வந்தால் அதில் அப்போ வந்து படிக்கலாம். நம்ம மற்ற ஜென்ரல் டியூட்டியில் இருக்கும்போது படிக்கிறதுக்கு வந்து டைம் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காது. பட்டாலியன்லேயும் அதே தான். பட்டாலியன்லேயும் ரொட்டீனாக நமக்கு இந்த டைம் வந்து படிக்கலாம்னு சொல்லி டைம் டேபிள் போட்டு படிக்க முடியாது. இப்போ ஏஆர்லேயும் ஜெயில் வார்டன்லேயும் ஃபயர்லேயும் அந்த மாதிரி படிக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி தான் போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இல்லாட்டி போலீஸில் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து ஜெயில் வார்டனோ அல்லது வந்து ஃபயரை கொடுங்க. இல்லை நான் வந்து போலீஸ் தான், சட்ட ஒழுங்குத்துறை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க ஏஆர் அல்லது டிஎஸ்பி கொடுங்க. இந்த வீடியோவில் ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் ஏஆர்னா என்ன, அதில் என்ன டிபார்ட்மெண்ட், எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதோட நேச்சர் ஆஃப் டியூட்டி என்ன, டிஎஸ்பினா என்னங்கிறத ஃபுல் டீட்டெயிலில் பார்க்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.